மக்களே, கடமையே கண்ணாக சண்டே கூட சின்சியராக ஒர்க் பண்ணுறோம்னு பார்த்துக்கிறீங்களா? ஆமாங்க, ஈவினிங் பேக்கிங்க்கு வர 2 பொண்ணுங்களும் நல்ல ஜாபில் இருக்காங்க. சரிங்களா? டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த ரெஸ்ட் டைம் அப்படிங்கிறக்காக எனக்கு பண்ணுறாங்க. ரொம்ப சின்சியராக இருப்பாங்க 2 பேரும். ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒருத்தவங்களுக்கு கூட கொடுக்க ஆரம்பிக்கல. இப்போ தான் பேக்கிங்கே நடந்துட்டுருக்கு. கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தீங்க, திரும்ப ஆரம்பிச்சிட்டிங்க. அக்கா அனுப்பிச்சாச்சா. இது மற்ற சைட்ல எல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு ரெடி டு ஷிப் அப்படின்ட்டு ஒரு ட்ராக்கிங் ஐடி தருவாங்கல்ல, அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க. நிறைய பேர் ஆயிலும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. ஸோ டேட் வைஸ் ஆர்டர் வைஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. வெப்சைட்னா மெயில், வாட்ஸ்அப்னா மெசேஜ் போடாமல் நான் உங்களுக்கு கொரியர் தரதே இல்லை. சரிங்களா? அதனால் அவசரப்படாதீங்க, எனக்கு கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்ய விடுங்க. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி உங்களுக்கு சீக்கிரமாக ப்ராடக்ட் வரும்? கொரியருக்குன்னு ஒரு நம்பர் கொடுக்குறீங்க, அந்த நம்பரை சைலண்ட்டில் போட்டுறீங்க, ப்ராடக்ட்டு திரும்ப எனக்கு ரிட்டன் ஆகுது. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹெல்தி.